வணக்கம், வெல்கம் டு பன்னீஸ் சேனல். இன்றைக்கி நம்ம இட்லியில் ஒரு அருமையான ஸ்நாக் ஐட்டம் ஒன்று பார்க்கலாம். எப்போவுமே நமக்கு இட்லி நிறைய மிச்சமாயிருச்சு அப்படின்னாலே நம்ம இட்லி உப்புமா ஒன்று தான் யோசிப்போம் இல்லையா? உங்களுக்கு இந்த மாதிரி காலையில் நிறைய இட்லி மிச்சமாயிருச்சுன்னா நீங்கள் ஈவினிங் டைமில் இதை ஒரு நல்ல ஸ்நாக்காக மாற்றிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லஞ்சுக்கு பேக் பண்ணையில் ஒரு ஸ்நாக் ஐட்டம் பேக் பண்ணணும்னா கூட இது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு ஒரு ப்ரெட்டில் பண்ண மாதிரி தான் இருக்கும். இட்லியில் பண்ண மாதிரியே தெரியாது. சாப்பிடையிலையுமே கூட ரொம்ப நேரம் வரைக்கும் இதை இட்லின்னு கண்டுபிடிக்க முடியாது. லாஸ்ட்டாக அந்த இட்லியோட டேஸ்ட் நாக்கில் படும்போது தான் இட்லின்றதே தெரியும். அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு நல்ல ஸ்நாக் ஐட்டம் இது. வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு இது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு மயோனைஸ், சாஸு அதெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி பண்ணுறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது 2 இட்லி எடுத்திருக்கேன். அது 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறமா 1 ஸ்பூன் மிளகாய் தூள், கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, தேவையான அளவு கருவேப்பிலை, அப்புறம் குக்கிங் ஆயில். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக ஆக்கணும். இப்போது நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகத்தூள், உப்பு தேவையான உப்பு, இந்த மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட் ஆக்கிட்டு அப்போ தான் நம்ம இட்லி மேலே நல்லா அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட முடியும். அதுக்காக இதை ஒரு குலைவான பேஸ்ட்டாக ஆக்கிட்டு ஆக்கிடலாம். இப்போ அடுத்ததான் நம்ம இட்லியை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 இட்லியில் இந்த கத்தியில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டிங்கன்னா அந்த இட்லி இதில் ஒட்டாமல் நல்லா வரும். ஸோ இப்போ ஒரு இட்லியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். மாதிரி ஒரு நீல வாக்கில் கட் பண்ணணும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அதுக்கெலாம் கட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி. எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒரு இட்லிலையும் இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி தடவி வச்சிடலாம். எல்லா இடத்துலையும் நல்லா இது ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இதை நல்லா தடவி வச்சுட்டு இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது ஊறணும். கண்டிப்பாக 5 to 10 மினிட்ஸ் இந்த மசாலா எல்லாம் இந்த இட்லியில் போய் நல்லா இறங்கணும். அதனால் இது எல்லாம் நல்லா ஊறட்டும். இப்போ எல்லாத்தையும் தடவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கு. இப்போது எல்லா இட்லிலையும் நல்லா மசாலாஸ் தடவியாச்சு. ஒரு 10 மினிட்ஸும் இது ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் வாங்க. ஷாலோ ஃப்ரை. இப்போ இந்த பாத்திரம் பேன் நல்லா சூடாயிருச்சு. இதில் தேவையான ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் விட்டுருக்கேன். கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு இட்லியாக இதில் போட்டுடலாம். இந்த ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிவிட்டு இது 2 பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி வரும்.
இப்போ 2 பக்கம் திருப்பி போட்டு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு சுவையான மசாலா இட்லி இல்லாட்டினா ஃப்ரைடு இட்லி, ஃப்ரைடு மசாலா இட்லி எப்படினாலும் சொல்லலாம், அது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்நாக்குக்கு ஒரு சூப்பரான ஐட்டம் இது. அதே மாதிரி மிச்சம் இருக்கிற இட்லியை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு அழகான ஸ்நாக் ஐட்டம் பண்ணலாம். இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.